கபிலன் வைரமுத்து. இனி குழந்தை பற்றி கவிதை பேசும் என் குழந்தை. சிசுவில் இவனை தலைக்கு மேல் தூக்கி அண்ணாந்து பார்த்தேன், இன்று தலைக்கு மேல் வளர்ந்ததால் அண்ணாந்து பார்க்கிறேன். இவன் மழலை பேசும் போதே இலக்கணமாய் பேசியவன், அப்போதே கவிஞனாகி விடுவானோ என்று கவலைப்பட்டேன். என் சந்தேகம் இப்போது சரியாய் போயிற்று. எங்கள் ஆசையில் விளைந்த இரண்டாம் வித்து இவன் மீசை இல்லாத வைரமுத்து. மகனே, தமிழுக்கு உன்னை வார்க்க நினைக்கிறேன், தாயகம் உன் குரல் கேட்க நினைக்கிறேன், உன்னையும் கவிஞனாய் பார்க்க நினைக்கிறேன், உன்னிடம் மட்டுமே தோற்க நினைக்கிறேன். வா, சூரிய ஒளியில் சொற்கள் எடுத்து அன்னை தமிழுக்கு அணிகடன் போட்டு, சூரிய ஒளியில் சொற்கள் எடுத்து அன்னை தமிழுக்கு அணிகடன் போட்டு, என்றன் மகன் நீ என்பதை விடுத்து உன்றன் தந்தை நான் என்று காட்டு. சங்கத்தமிழ் சபைக்கு என் பிள்ளை தமிழ் வணக்கங்கள். மழை மழையாய் கவி பொழியும் தமிழ்ச் சான்றோர் முன்னிலையில் ஒரு மழலை மொழியாக நின்று கொண்டிருக்கிறேன். கவிதை மனம் கொண்டு வந்த அவையினருக்கும் ஒரு அலைவரிசையாக மட்டும் விளங்காமல் தமிழ் கலைவரிசையாக விளங்கும் ஸ்டார் விஜய் நிறுவனத்திற்கும் நேயர்களுக்கும் என் பணிவுமிகு வணக்கங்கள். கவியரங்க தலைவர், அன்று என் பிஞ்சு கைகளில் பொம்மைகள் கொடுத்து விளையாடச் சொன்னாய், இன்று செந்தமிழ் கொடுத்து விளையாடச் சொல்கிறாய். உன் நிறம் அதன் வரலாறு தெரியாது பலருக்கு. கம்பன் பகலெல்லாம் படிப்பான், இரவுகளில்தான் படைப்பான். கம்பன் எழுதிய அந்த இரவுகளின் மறு ஜென்மம்தான் உன் நிறம். உன் மீசை, அதில் ஐம்பெரும் காப்பியங்களையே புதைத்து வைக்கலாம். அந்த செந்தமிழ் மீசையை முறுக்கியதிலிருந்து இரண்டு காரியங்கள் தவறாமல் செய்கிறாய். 25 ஆண்டுகளாய் இலக்கிய தமிழை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறாய். 21 ஆண்டுகளாய் உன் இரண்டு மகன்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறாய். அவை நிறைந்திருக்கும் பெருமக்களுக்கு இந்த தமிழ் குழந்தையின் சிறிய வேண்டுகோள், அடுத்த 8 நிமிடத்திற்கு நீங்கள் தவழ்ந்த காலத்திற்கே தவழ்ந்து செல்லுங்கள். இத்தகைய சூழலில் தொடங்குகிறது கவிதை. குழந்தை, தொழிற்சாலை புகை, டீசல் வாசம், சமையல் எரிவாயு, குப்பைகளின் ஆவி, இத்தனையும் கலந்து போன காலத்தின் காற்றில் ஒலித்து கொண்டிருக்கும் ஒரே ராகம். உலக புல்வெளியின் சலசலப்பை மதிக்காமல் துள்ளிக் கொண்டிருக்கும் உல்லாச முயல், நடமாடும் வானம், நரைக்காத ஞானம். பேரறிஞர் பெருமக்களும் பிழை சொல்ல விரும்பாத அழகான அறியாமை. காலமும் கனவுகளும் கோலியாடும் வாழ்க்கையில் கனவின் திரவத்தில் உறக்கம் கரைக்கிறோம். அவரவர் துறைக்கு ஏற்றாற்போல் ஆர்ப்பாட்டம் செய்யும் கனவுகள், உலக கனவுகளுக்குள் உலா போவோம் வாருங்கள். கவிஞர் பெருமகனா, கனவுகள் இப்படி: ஏவுகணை உயரத்தில் ஒரு ஒழுகும் பேனா, ராட்சச கத்திரிக்கோள் ஒன்றை தோளில் சுமந்து உலகம் எங்கும் ஊர்வலம் போகும் விமர்சன குழு, பச்சை மிதக்கும் காணி நிலம், பிச்சை பாத்திரத்தில் வட்ட நிலம், கல்லூரி மாணவன் கனவுகளின் கடவுள், பார்த்து வைத்த அழகி, சேர்த்து வைத்த அரியர்,
எலக்ட்ரானிக் வீச்சறிவாள் ஏந்தி ஐயனார் சாமி வடிவத்தில் பாட புத்தகங்கள், விண்மீன்களில் மது, சிட்டுக்குருவியின் வாயில் சிகரெட், புதிய காதலியின் பக்கத்தில் பழைய காதலி, மின்விசிறி பக்கத்தில் ஏற்றி வைத்த தீபம் போல் கண் விசிறி பக்கத்தில் உறக்கம் அலைகிறது, காலத்தின் பிரம்புக்கு கை நீட்டாமல் கனவுகள் ஓடி வந்து கதவு தட்டாமல் உறக்கம், உறக்கத்தில் இருப்பது குழந்தையின் கண்களில் மட்டும்தான். கண்மணிகள் கைவிட்டு உறக்கம் அலைவது போல் உதடுகள் கைவிட்டு புன்னகையும் அலைகிறது. எத்தனை பேர் நாட்டில் சத்தியமாய் சிரிக்கிறார்கள்? காதல் காலத்தில் கண்ணாடி முன்னிலையில் நுழைவு தேர்வு எழுதிவிட்டு உதடு புகும் சிரிப்பு, இலக்கணம் படித்தெழுதிய கவிதை போல் சிரிக்கும் பலரின் மத்தியில் சிரிப்பின் இலக்கணமாய் நகைக்கும் ஜீவன் குழந்தை. குழந்தைக்கு கட்சி இல்லை, இந்த உலகமே தன் ஆட்சியின் கீழ் இருப்பதாக அது மகிழ்கிறது. குழந்தைக்கு ஜாதி இல்லை, மானிட தேகங்களின் இரத்த சிவப்பும் ரோஜா மலர் இதழ்களின் சுத்த சிவப்பும் ஒன்றென்று கொண்டாடும் ஒரே ஜாதி குழந்தை ஜாதி. குழந்தைக்காக யாரும் இங்கே வாதமிட தேவையில்லை. சில வேண்டுதல்கள் வெளியிட்டு நான் விளையாடி முடிக்கிறேன். பிறந்த குழந்தையின் பாத பிரதேசமாய் இந்த பூமி பிரதேசம் மென்மை கொள்ளட்டும். பூங்கா புல்வெளியில் விளையாடும் சிறுபிள்ளை தலை மீது விழுந்ததொரு மஞ்சள் பூவை தன் கைகளுக்குள் அடக்கி அழகு பார்ப்பது போல் சமத்துவத்தின் கைகளுக்குள் சமுதாயம் அழகுரட்டும். வாழ்க தமிழ், வெல்க நாடு. நன்றி, வணக்கம்.